कृष्णं हस्ते हस्ते बिभर्षि बिभर्षि हस्ते हस्ते बिभर्षि हस्तवैद्यस्तवे शिवां गिरित्र गिरित्र शिवां गिरित्रां तां गुरु गुरुदां गुरु भगवस्ता भगवः
హరికేశాయ పుష్టానాం పుష్ట
పుష్టానాం ఉపవీదిన ఉపవీదినే పుష్టానాం వీదినే పదయే పదయే పుష్టానాం పుష్టానాం పదయే నమో నమస్పదయే పదయే నమః నమో నమః భవస్య భవస్య నమో నమో భవస్య హేతి హేతి భవస్య భవస్య హేతి హేతి జగదాం జగదాగుం హేతి హేతి జగదాం పదయే పదయే జగదాం జగదాం పదయే పదయే నమో నమస్పదయే పదయే నమః నమో రుద్రాయ రుద్రాయ నమో నమో రుద్రాయ రుద్రాయ దదావినే రుద్రాయ రుద్రాయ దదావినే క్షేత్రాణాం క్షేత్రాణామాదావిన ఆదావినే క్షేత్రాణాం దదావినే క్షేత్రాణాం పదయే పదయే క్షేత్రాణాం క్షేత్రాణాం పదయే నమో నమస్పదయే పదయే నమః నమో నమః సూతాయ సూతాయ నమో నమః సూతాయ సూతాయ అంద్యాయ అంద్యాయ సూతాయ సూతాయ అంద్యాయ వనానాం పదయే పదయే వనానాం వనానాం పదయే పదయే నమో నమస్పదయే పదయే నమః నమః రోహిదాయ రోహిదాయ నమో నమో రోహిదాయ రోహిదాయ స్థపదయే స్థపదయే రోహిదాయ రోహిదాయ స్థపదయే పదయే వృక్షాణాం వృక్షాణాగ స్థపదయే స్థపదయే వృక్షాణాం పదయే పదయే వృక్షాణాం వృక్షాణాం పదయే నమో నమస్పదయే పదయే నమః నమః మంత్రిణే మంత్రిణే నమో నమో మంత్రిణే వాణిజాయ వాణిజాయ మంత్రిణే మంత్రిణే వాణిజాయ కక్షాణాం కక్షాణాం వాణిజాయ వాణిజాయ కక్షాణాం కక్షాణాం పదయే పదయే కక్షాణాం కక్షాణాం పదయే నమో నమస్పదయే పదయే నమః నమో నమః భువంతయే భువంతయే నమో నమో భువంతయే భువంతయే వారివస్కృతాయ వారివస్కృతాయ భువంతయే భువంతయే వారివస్కృతాయ వారివస్కృతాయ ఔషధీనామోషధీనాం వారివస్కృతాయ వారివస్కృతాయ ఔషధీనాయేది వారి వహాకృతాయ ఔషధీనాం పదయే పదయ ఔషధీనామోషధీనాం పదయే నమో నమస్పదయే పదయే నమః నమో నమః ఉచ్చై ఘోషాయ ఉచ్చై ఘోషాయ నమో నమో ఉచ్చై ఘోషాయ ఘోషాయ క్రందయత ఆక్రందయత ఉచ్చై ఘోషాయ ఉచ్చై ఘోషాయ క్రందయతే ఘోషాయ ఉచ్చై ఘోషాయ క్రందయతే పత్తీనాం పత్తీనామా క్రందయత ఆక్రందయతే పత్తీనా నమో నమస్పదయే పదయే నమః నమో నమః కృత్స్నవీతాయ కృత్స్నవీతాయ నమో నమః కృత్స్నవీతాయ వీతాయ ధావతే ధావతే కృత్స్నవీతాయ కృత్స్నవీతాయ ధావతే కృత్స్నవీతాయేతి కృత్స్నవీతాయ ధావతే సత్వనాగం సత్వనాం ధావతే ధావతే సత్వనాం పదయే పదయే సత్వనాగం సత్వనాం పదయే నమో నమస్పదయే పదయే నమః సహమానాయ సహమానాయ నమో నమః సహమానాయ సహమానాయ నివ్యాధినే నివ్యాధినే సహమానాయ సహమానాయ నివ్యాధినే వ్యాధిన ఆ వ్యాధిని నామ వ్యాధిని నాన్ని వ్యాధినే నివ్యాధిన ఆ వ్యాధిని నా వ్యాధినైదిని వ్యాధినే వ్యాధిని నాం పదయే పదయ వ్యాధిని నామ వ్యాధిని నాం పదయే వ్యాధిని నామిత్యా వ్యాధిని నామే నమో నమస్పదయే పదయే నమః నమో నమః కగుభాయక గుభాయ నమో నమః కగుభాయ గుభాయ నిషంగినే నిషంగినే గుభాయ గుభాయ నిషంగినే నిషంగినే స్థేనానాగ స్థేనానా నిషంగినే నిషంగినే స్థేనానాం సంగినే స్థేనానాం పదయే పదయే స్థేనానాగ స్థేనానాం పదయే నమో నమస్పదయే పదయే నమః నమో నమః నిషంగినే నిషంగినే నమో నమో నిషంగినే సంగిన ఇషుధిమత ఇషుధిమతే నిషంగినే నిషంగిన ఇషుధిమతే సంగినైదిని సంగినే తస్కరాణాం తస్కరాణాం ఇషుధిమత ఇషుధిమతే తస్కరాణాం పదయే పదయే తస్కరాణాం తస్కరాణాం పదయే నమో నమస్పదయే పదయే నమః నమో నమః వంచదే వంచదే నమో నమో వంచదే పరివంచదే పరివంచదే వంచదే వంచదే పరివంచదే యూనాగస్తాయూనాం పరివంచదే పరివంచదే స్థాయూనాం వంచదయుది పరివంచదే ఆయూనాం పదయే పదయే స్థాయూనాగస్తాయూనాం నమో నమస్పదయే పదయే నమః నమో నమః చేరవే నిచేరవే నమో నమో నిచేరవే చేరవే పరిచరాయ పరిచరాయ నిచేరవే నిచేరవే పరిచరాయ చేరవయుదిని చేరవే పరిచరాయ అరణ్యానామరణ్యానాం పరిచరాయ పరిచరాయ అరణ్యానా
ఏది పరీధరాయ్యానాం పదయే పదయేరణ్యానామరణ్యానాం పదయే నమో నమస్పదయే పదయే నమః నమో నమః శ్రకావిభ్యశ్రకావిభ్యో నమో నమస్కావిభ్యోజిఘాకం సద్భ్యోజిఘాకం సద్భ్యశ్రకావిభ్యశ్రకావిభ్యోజిఘాకం సద్భ్యాభ్యజితి శ్రకావిభ్యాగం సద్భ్యోజిఘాకం సద్భ్యాముష్ణదాం సద్భ్యజితి జిఘాకం సదేభ్యః పదయే పదయే ముష్ణదాం ముష్ణదాం పదయే నమో నమస్పదయే పదయే నమః నమో నమః సిమద్భ్యోసి మధ్యో నమో నమో సిమద్భ్యః నక్తమసి మధ్యోసి మధ్యో నక్తం సిమద్యజిత్యసి మదేభ్యః చరద్భ్యశ్చరద్భ్యో నక్తం నక్తం చరద్భ్యః ప్రగృందానాం ప్రగృందానాం చరద్భ్యశ్చరద్భ్య ప్రగృందానాం భైరి చరద్భ్యః పదయే పదయే ప్రగృందానాం ప్రగృందానాం పదయే నామిది ప్రగృందానాం నమో నమస్పదయే పదయే నమః ఉష్ణీషిన ఉష్ణీషినే నమో నమ ఉష్ణీషినే గిరిధరాయ గిరిధరాయో ఉష్ణీషిన ఉష్ణీషినే గిరిధరాయ గిరిధరాయ కులుంచానాం కులుంచానాం గిరిధరాయ గిరిధరాయ కులుంచానాం గిరిధరాయేది గిరిధరాయ కులుంచానాం పదయే పదయే కులుంచానాం కులుంచానాం పదయే నమో నమస్పదయే పదయే నమః నమో నమః ఐషు మధ్యో నమో నమైషు మధ్యో ధన్వాభ్యో ధన్వాభ్యైషు మధ్యైషు మధ్యో ధన్వాభ్యః ధన్వాభ్యో ధన్వాభ్యశ్చన్వాభ్యోనమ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 ోనేభ్య ప్రతిదధానేభ్య ప్రతిదధానేభ్య ఆదన్వానేభ్య ఆదన్వానేభ్య ప్రతిదధానేభ్యన్వానేభ్యన్వానేభ్యదధానేభ్యశ్చ ప్రతిదధానేభ్య ప్రతిదధానేభ్యశ్చ ఆయచ్చద్భ్యో విసృజద్భ్యో విసృజద్భ్య ఆయచ్చద్భ్యో విసృజద్భ్యసృజద్భ్యశ్చ విసృజద్భ్యో విసృజద్భ్యశ్చ విసృజద్భ్యో నమో విద్యభ్యో విద్యభ్యోస్యభ్యో విద్యభ్యైత్యశ్చ విద్యభ్యో విద్యభ్యశ్చ ఆసీనేభ్యో నమో నమో నమః వ్యాధినీభ్యో వివిధ్యంతేభ్యో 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 వివిధ్
విఘ్నే భైరవై విఘ్నేభ్యః రుద్రాయ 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 నమః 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 నమ
సర్వాయ సర్వాయ నమో నమః సర్వాయ రాజ తత సర్వాయ సర్వాయ చ పశుపతయే పశుపతయే తత పశుపతయే తత పశుపతయే పశుపతయే చ పశుపతయే పశుపతయే నమో నమః నమః నీలగ్రీవాయ నీలగ్రీవాయ నమో నమో నీలగ్రీవాయ నీలగ్రీవాయ తత నీలగ్రీవాయ నీలగ్రీవాయ చ నీలగ్రీవాయ నీలగ్రీవాయ కంఠాయ శ్రీకంఠాయ తత శ్రీకంఠాయ శ్రీకంఠాయ తత శ్రీకంఠాయ శ్రీకంఠాయ చ శ్రీకంఠాయేతి శ్రీకంఠాయ నమో నమః నమః కవర్ధినే కవర్ధినే నమో నమః కవర్ధినే కవర్ధినే తత కవర్ధినే కవర్ధినే చ వ్యుక్తకేశాయ వ్యుక్తకేశాయ తత వ్యుక్తకేశాయ వ్యుక్తకేశాయ తత వ్యుక్తకేశాయ వ్యుక్తకేశాయ చ వ్యుక్తకేశాయేతి వ్యుక్తకేశాయ నమో నమః నమః సహస్రాక్షాయ సహస్రాక్షాయ నమో నమః సహస్రాక్షాయ సహస్రాక్షాయ చ సహస్రాక్షాయ సహస్రాక్షాయ చ సహస్రాక్షాయేతి సహస్ర అక్షాయ శతధన్వనే శతధన్వనే తత శతధన్వనే శతధన్వనే తత శతధన్వనే శతధన్వనే చ శతధన్వనే శతధన్వనే చ నమో నమః చ నమః గిరిశాయ గిరిశాయ నమో నమః గిరిశాయ గిరిశాయ తత గిరిశాయ గిరిశాయ చ శిపిష్టాయ శిపిష్టాయ తత శిపిష్టాయ శిపిష్టాయ తత శిపిష్టాయ శిపిష్టాయ చ శిపిష్టాయేతి శిపిష్టాయ నమో నమః చ నమః మేఢుష్టమాయ మేఢుష్టమాయ నమో నమః మేఢుష్టమాయ మేఢుష్టమాయ తత మేఢుష్టమాయ మేఢుష్టమాయ చ హ్రస్వాయ హ్రస్వాయ నమో నమో హ్రస్వాయ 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 చ వామనాయ వామనాయ చ వామనాయ వామనాయ చ వామనాయ వామనాయ చ నమః చ నమః బృహదే బృహదే నమో నమో బృహదే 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 చ వర్షీయసే వర్షీయసే చ నమో నమః నమః వృద్ధాయ వృద్ధాయ నమో నమో వృద్ధాయ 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 చ సంవృద్ధనే సంవృద్ధనే చ సంవృద్ధనే వృద్ధనే సంవృద్ధనే సంవృద్ధనే చ సంవృద్ధన ఇది సంవృద్ధనే నమో నమః నమః అగ్రియాయాగ్రియాయ నమో నమో అగ్రియాయ అగ్రియాయాగ్రియాయ చ ప్రథమాయ ప్రథమాయ చ ప్రథమాయ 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 చ నమః చ నమః ఆశవే నమో నమః ఆశవేరాజిరాజిరాజిరాజ నమో నమః నమః శీఘ్రియాయ శీఘ్రియాయ నమో నమః శీఘ్రియాయ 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 శీభ్యాయ శీభ్యాయ తత శీభ్యాయ శీభ్యాయ తత శీభ్యాయ శీభ్యాయ నమో నమః నమః ఊర్మ్యాయోర్మ్యాయ నమో నమః ఊర్మ్యాయ ఊర్మ్యాయ చోర్మ్యాయోర్మ్యాయ చావస్మన్యాయ వస్మన్యాయ చావస్మన్యాయ స్వన్యాయ తావస్వన్యాయ వస్వన్యాయ చ స్వన్యాయేత్యవస్వన్యాయ నమో నమః చ నమః స్రోతస్యాయ స్రోతస్యాయ నమో నమః స్రోతస్యాయ స్రోతస్యాయ తత స్రోతస్యాయ స్రోతస్యాయ చ దీప్యాయ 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 తత దీప్యాయ దీప్యాయ చ జ్యేష్ఠాయ జ్యేష్ఠాయ నమో నమో జ్యేష్ఠాయ జ్యేష్ఠాయ తత జ్యేష్ఠాయ జ్యేష్ఠాయ చ జగనిష్ఠాయ తత జగనిష్ఠాయ నిష్ఠాయ జగనిష్ఠాయ జగనిష్ఠాయ చ నమః చ నమః పూర్వజాయ పూర్వజాయ నమో నమః పూర్వజాయ పూర్వజాయ తత పూర్వజాయ పూర్వజాయ చ పూర్వజాయేది పూర్వజాయ పరజాయ పరజాయ చ పరజాయ పరజాయ చ పరజాయ పరజాయ చ పరజాయేత్య పరజాయ నమో నమః చ నమః మధ్యమాయ మధ్యమాయ నమో నమో మధ్యమాయ మధ్యమాయ చ మధ్యమాయ మధ్యమాయ చ గల్భాయ బగల్భాయ చ బగల్భాయ గల్భాయ చ బగల్భాయ బగల్భాయ చ గల్భాయేత్య బగల్భాయ నమో నమః చ నమః జఘన్యాయ జఘన్యాయ నమో నమో జఘన్యాయ జఘన్యాయ చ జఘన్యాయ జఘన్యాయ చ బుద్ధ్మియాయ బుద్ధ్మియాయ చ బుద్ధ్మియాయ బుద్ధ్మియాయ చ బుద్ధ్మియాయ బుద్ధ్మియాయ చ నమో నమః చ నమః సోభ్యాయ సోభ్యాయ నమో నమః సోభ్యాయ సోభ్యాయ చ సోభ్యాయ సోభ్యాయ చ ప్రతిసర్యాయ ప్రతిసర్యాయ చ ప్రతిసర్యాయ సర్యాయ చ ప్రతిసర్యాయ ప్రతిసర్యాయ చ సర్యాయేది ప్రతిసర్యాయ నమో నమః చ నమః నమోయామ్యాయ యామ్యాయ నమో నమోయామ్యాయ యామ్యాయ చ యామ్యాయ యామ్యాయ చ క్షేమ్యాయ క్షేమ్యాయ చ క్షేమ్యాయ క్షేమ్యాయ చ క్షేమ్యాయ క్షేమ్యాయ చ నమో నమః చ నమః వర్యాయోర్వర్యాయ నమో నమః ఉర్వర్యాయ వర్యాయ చోర్వర్యాయోర్వర్యాయ చ కళ్యాయ కళ్యాయ చ కళ్యాయ కళ్యాయ చ కళ్యాయ కళ్యాయ చ
नमो नमस्त च नमः श्लोक्याय श्लोक्याय नमो नमः श्लोक्याय श्लोक्याय च श्लोक्याय श्लोक्याय चान्यायावसान्याय नमो नमस्त च नमः वन्याय वन्याय नमो नमो वन्याय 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 च कक्ष्याय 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 नमो नमस्त च नमः श्रवाय श्रवाय नमो नमः श्रवाय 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 प्रतिश्रवाय तथ प्रतिश्रवाय श्रवाय तथ प्रतिश्रवाय प्रतिश्रवाय श्रवाय प्रतिश्रवाय नमो नमस्त च नमः आशुषेणायाशुषेणाय नमो नमः आशुषेणाय आशुषेणाय तथाशुषेणायाशुषेणाय आशुषेणायेत्याशुसेनाय आशुरथायाशुरथाय तथाशुरथाय आशुरथाय तथाशुरथायाशुरथाय आशुरथायेत्याशुरथाय नमो नमस्त च नमः शूराय शूराय नमो नमः शूराय शूराय तथाशूराय शूराय च अवभिन्ददेव भिन्ददे तथावभिन्ददे भिन्दते तथावभिन्ददेव भिन्दते च अवभिन्ददयित्यवाभिन्ददे नमो नमस्त च नमः वर्मिणे वर्मिणे नमो नमो वर्मिणे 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 च रुचिने वरुचिने तथव रुचिने तथव रुचिने वरुचिने च नमो नमस्त च नमः बिल्मिने बिल्मिने नमो नमो बिल्मिने बिल्मिने तथ बिल्मिने बिल्मिने च वचिने कवचिने तथ कवचिने कवचिने तथ कवचिने कवचिने च नमो नमस्त च नमः श्रुताय श्रुताय नमो नमः श्रुताय तथ श्रुताय श्रुताय च श्रुतसेनाय श्रुतसेनाय तथ श्रुतसेनाय सेनाय तथ श्रुतसेनाय श्रुतसेनाय च सेनायेति श्रुता सेनाय नमो दुन्दुभ्याय दुन्दुभ्याय नमो नमो दुन्दुभ्याय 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 च आहनन्याय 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 च आहनन्याय आहनन्याय च आहनन्यायेत्याहनन्याय नमो नमश्च च नमः विष्णवे विष्णवे नमो नमो विष्णवे विष्णवे तत विष्णवे विष्णवे च प्रमृषाय प्रमृषाय तज प्रमृषाय प्रमृषाय तत प्रमृषाय प्रमृषाय च प्रमृषायेति प्रमृषाय नमो नमश्च च नमः दूताय दूताय नमो नमो दूताय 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 च प्रहिताय प्रहिताय तज प्रहिताय प्रहिताय तज प्रहिताय प्रहिताय च प्रहितायेति प्रहिताय नमो नमश्च च नमः निषङ्गिने निषङ्गिने नमो नमो निषङ्गिने निषङ्गिने तज निषङ्गिने निषङ्गिने च निषङ्गिने धिमद इषु धिमते तदेषु धिमते तदेषु धिमत इषु धिमते धिमदजितिषु धीमते नमो नमश्च च नमः तीक्ष्णेशवे तीक्ष्णेशवे नमो नमस्तीक्ष्णेशवे तीक्ष्णेशवे च तीक्ष्णेशवे तीक्ष्णेशवे च तीक्ष्णेशवजिति तीक्ष्णरिषवे आयुधिन आयुधिने चायुधिने आयुधिने चायुधिन आयुधिने च नमश्च च नमः स्वायुधाय स्वायुधाय नमो नमः स्वायुधाय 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 च आयुधायेति सु आयुधाय धन्वने सुधन्वने च सुधन्वने सुधन्वने च सुधन्वने सुधन्वने च धन्वने नमो नमश्च च नमः श्रुत्याय श्रुत्याय नमो नमः श्रुत्याय श्रुत्याय च श्रुत्याय श्रुत्याय च पच्चाय पच्चाय च पच्चाय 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 च नमो नमश्च च नमः काट्याय काट्याय नमो नमः काट्याय काट्याय च काट्याय काट्याय च नीप्याय नीप्याय च नीप्याय नीप्याय च नीप्याय नीप्याय च नमो नमश्च च नमः सूर्याय सूर्याय नमो नमः सूर्याय सूर्याय च सूर्याय सूर्याय च सरस्याय सरस्याय च सरस्याय सरस्याय च सरस्याय सरस्याय च नमो नमश्च च नमः नाद्याय नाद्याय नमो नमः नाद्याय नाद्याय च नाद्याय नाद्याय च वैशन्ताय वैशन्ताय च वैशन्ताय वैशन्ताय च वैशन्ताय वैशन्ताय च नमो नमश्च च नमः कूप्याय कूप्याय नमो नमः कूप्याय च कूप्याय कूप्याय च वट्याय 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 च नमो नमश्च च नमः वर्ष्याय वर्ष्याय नमो नमो वर्ष्याय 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 च वर्ष्याय वर्ष्याय तदा वर्ष्याय वर्ष्याय तदा वर्ष्याय वर्ष्याय च नमो नमश्च च नमः मेघ्याय मेघ्याय नमो नमो मेघ्याय मेघ्याय च मेघ्याय मेघ्याय च विद्युत्याय विद्युत्याय च विद्युत्याय विद्याय च विद्युत्याय विद्युत्याय च विद्यायेति विद्युत्याय नमो नमश्च च नमः ईद्रियाय ईद्रियाय नमो नम ईद्रियाय ईद्रियाय च चेद्रियाय ईद्रियाय च आदप्याय आदप्याय च आदप्याय आदप्याय च
ಕ್ಷಯನಾಯ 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 ನಮಃ ಭಕ್ತಿನೇನ
ಶಿವ ಶಿವ ರುದ್ರಸ್ಯ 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 ಭೇಟಿ ಭೇಟಿ
క్షయద్వీరాయ క్షయద్వీరాయ కవర్దినే కవర్దినే క్షయద్వీరాయ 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 భరామహే భరామహే మదిం శ్రుతంగర్త సదంగర్త సదం యువానం యువానం గర్త సదం గర్త సదం యువానం
சதமிதி கர்த்தா சதம் யுவானம் மிருகம் மிருகம் யுவானம் யுவானம் மிருகம் மிருகண்ணன மிருகம் மிருகண்ண பீமம் பீமன்னன பீம பீமமு பஹத்ரமு பஹத்ரம் பீமம் பீமமு பஹத்ரம் உக்ரமு பஹத்ரமு பஹத்ரமு உக்ரமேத்யுக்ரம் ருத்ரே தரித்ரே மிருக மிருகா தரித்ரே ருத்ர ருத்ர தரித்ரே தரித்ரே ருத்ர ஸ்தவானஸ்தவானோ ருத்ர ருத்ரஸ்தவானஹ ஸ்தவானோ அன்யமன்யத்யஸ்தவானஸ்தவானோ அன்யம் அன்யந்தே தே அன்யமன்யந்தே ஸ்வேஷ்யேஷ்யோ மதிஸ்வேஷ்ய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 ேஷ
శ్రీగంధా నీలగ్రీవా నీలగ్రీవా
ృద్రోద్రోద్రహ్రావ
అగ్నో రుద్ర రుద్ర మధు మధు హేగుం సేర్
హర హర నమః పార్వతీ పతయే హర హర మహాదేవ్ శ్రుతి స్మృతి పురాణానామాలజం కరుణాలజం నమామి భగవత్పాద శంకరం లోక శంకరం நம்முடைய சனாதன தர்மத்துக்கு ஆணிவேராக இருக்கக்கூடிய ஆதி ஆச்சாரியர் எல்லாருக்கும் ஆதிசங்கராச்சாரியர் அப்படிங்கிறது லோக பிரசித்தமாக தெரியும். பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி ஆதி சங்கராச்சாரியர் அவதாரம் பண்ணி சாட்சாத் பரமேஸ்வரனே ஆதி சங்கராச்சாரிய ரூபத்தில் அவதாரம் பண்ணி நமக்கு பல மதங்கள் ஒன்றுத்துக்கு ஒன்று விரோதமாக எந்த மார்க்கத்தில் போனால் க்ஷேமமாக இருப்போம் அப்படின்னு தெரியாமல் 72 மதங்கள் நாஸ்திக மதங்களாக சண்டை போட்டு ஒரு சரியான மார்க்கமே ஒரு சன்மார்க்கத்தை காமிக்கக்கூடிய மதமாக எதுவுமே இல்லை. அப்ப அத்தனை மதத்தையும் கண்டனம் பண்ணி பகவத்பாதால்
நமக்கு இப்படிதான் சனாதன தர்மமானது இருக்கணும் அப்படின்னு காமிச்சு கொடுத்தவர். அவர் கண்டனம் பண்ண மதங்கள்ல நாஸ்திக மதம் ஒரு 6 மதங்கள், அதெல்லாம் நாஸ்திக மதம் அப்படிங்கிறது இந்த சரீரத்தை விட்டு பிராணன் போனப்புறம் பரலோகம் அப்படிங்கிறது ஒண்ணு இல்லை அப்படிங்கிறவா உண்டு. நாஸ்திகம் அப்படிங்கிறது இப்ப இருக்கிறது சம்பந்தமே கிடையாது. அவ இருக்கிற ஆதிசங்கர காலத்துல நாஸ்திகம் அப்படிங்கிறது பரலோகம் அப்படிங்கிறது ஒண்ணு கிடையாது அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தோட இருந்தது எல்லாத்தையும் கண்டனம் பண்ணார். ஆஸ்திகமாக லோகம் முழுக்க ஆஸ்திக மதமாக பகவான் உண்டு அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை அத்வைத அவரோட அஷ்டோத்தரத்துல பார்த்தா அத்வைத ஸ்தாபனாச்சாரியா ஜனமஹா அப்படின்னு ஒரு நாம. அத்வைதத்தை நமக்கு சாஸ்திரம் மூலமாக உபனிஷத் ரிக்வேதமாக இருக்கட்டும் யஜுர்வேதமாக இருக்கட்டும் சாமவேதமாக இருக்கட்டும் அதர்வண வேதமாக இருக்கட்டும் தனித்தனியாக ஒரு ஒரு வேதத்துக்கும் உபனிஷத்தை வியாசாச்சாரியல் மூலமாக பிரிச்சு, ஏன்னா ரொம்ப நிறைய சாகைகள் இல்லாம போயிடுது. அப்ப இருக்கக்கூடிய சாகையை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே வியாசாச்சாரியர் என்ன பண்ணார், எல்லாத்தையும் வகுத்து கொடுத்தார். இது மீமாம்சாஸ்திரம், தர்க்கசாஸ்திரம், வியாகரண சாஸ்திரம், இந்த மாதிரி சாஸ்திரங்கள் எல்லாத்தையும் ஒருத்தன் வாசிக்கணும், அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வகுத்து கொடுத்தவர் வியாசாச்சாரியர். அவர்தான் வேதத்தையும் ரிக்வேதம், சுக்லயஜுர்வேதம், கிருஷ்ணயஜுர்வேதம் இப்படி ஒன்னு ஒன்னத்தையும் பாகங்களாக பிரித்து கொடுத்து ஒருத்தன் உபநயனம் பண்ணி 10 வருஷ காலம் அத்தியனம் பண்ணினா ஒரு வேதத்தை பூர்த்தி பண்ண முடியும். அந்த மாதிரி நமக்கு எல்லாம் அனுகிரகம் பண்ணினதா மகரிஷிகளாக இருக்கக்கூடியவா அவளோட ஜென்மா முழுக்க சுவார்த்தமாக அவளுக்குன்னு எதுவுமே பண்ணிக்கல, லோகக்ஷேமத்துக்காகவே இந்த மந்திரங்களை நமக்கு காப்பாத்தி கொடுத்துருக்கா. முதல்ல பிராச்சீன காலத்துல பார்த்தா எல்லாரும் ரொம்ப ரொம்ப சுபிக்ஷமாக இருந்தா, பணம் காசு இப்ப இருக்கக்கூடிய மாதிரி அப்ப இல்ல. ஆனா நம்ம தாத்தா பாட்டி காலத்துல ஒரே ஆத்துல 10 பேர் 15 பேர், அவளுக்கு எத்தனை குழந்தைகள்னு பார்த்தா ஒரு 5 பொண்ணு ஒரு 5 பையன் இப்படி எல்லாம் இருந்தா. அவளுக்கு வசதியே கிடையாது ஆனா ஆரோக்கியமாக இருந்தா எப்படி அப்படிங்கறதெல்லாம் விசாரம் பண்ணி பார்த்தா அதுக்கு பிரதானமாக முன்னோர்கள் மகர்ஷிகள் எப்படி வாழணும் அப்படிங்கிற அந்த ஒரு அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எதையும் எல்லாத்தையும் ஒன்னு விடாம அவ அன்றாட வாழ்க்கையில கடைபிடிச்சுன்னு வந்தா. நித்தியம் சூரியோதயத்துக்கு முன்னாடி ஸ்நானம், சந்தியாவந்தனம், அக்னி உபாசனை. இப்ப பஞ்ச யஜ்ஞத்தை பத்தி ரெண்டாம் முன்னாடி சொன்ன, யார் வந்தாலும் எப்ப வேணாலும் யார் வேணாலும் வரலாம், வரவாளுக்கு போஜனம் உண்டு. இப்ப ரெண்டு பேர் ஆத்துல இருக்கா அப்படின்னாலே அந்த ரெண்டு பேருக்கு சமையல் பண்றதே சிரமம். அந்த மாதிரி இன்னைக்கு சூழ்நிலை, இதே இவ்வளவு வசதி கிடையாது. ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் இருந்த சமயத்துல தர்மங்கள் நித்தியமே தர்மம் பண்ணிட்டேதான் அவளோட அன்றாட வாழ்க்கை. ஒரு 10 மணிக்கு அதிதி யார் வந்தாலும் ஆத்துக்கு
போஜனம் அவ சொல்லிட்டு வரணுங்கிறது கிடையாது. அதிதி அப்படிங்கிறவர் சொல்லாம வரவருக்கு பேரு தான் அதிதி. இந்த திதியில நான் இந்த சமயத்துல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வரவருக்கு அதிதின்னு பேரே கிடையாது. சொல்லாம என்னைக்கு வேணாலும் வரலாம், அவர் அதிதி. அப்படி வரக்கூடியவருக்கு போஜனம் பண்ணி வச்சு அவருக்கு வேண்டிய உபச்சாரங்கள் எல்லாம் பண்றது, இது மாதிரி தனியா இப்ப எல்லாத்துக்கும் ஸ்பெஷல் கிளாஸ் மாதிரி தர்மத்துக்கும் ஸ்பெஷல் கிளாஸ் அமைச்சுதான் படிக்க வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா தெரியாது, நம்ம முன்னோர்கள் எல்லாம் நம்ம எப்படி ஸ்நானம் பண்ணி சந்தியாவந்தனம் பண்றதை இன்னைக்கு வச்சுட்டு இருக்குமோ அந்த மாதிரி அவ அன்றாட வாழ்க்கையில நித்திய கர்மாவா தர்மத்தை வச்சுட்டான். இந்த மாதிரி பல விஷயங்கள், ஸ்ராத்தம், ஒருத்தன் எதெல்லாம் விடாம பண்ணணும், நம்ம முன்னோர்கள் எது விடாம பண்ணி ஆரோக்கியமாக இருந்தா, குழந்தைகள் எல்லாம் சந்ததிகள் எல்லாம் எப்படி க்ஷேமமா இருந்தா அப்படிங்கறத நம்ம ஒரு தடவை சிந்தனை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, ஒரே சுலபமான மார்க்கம், நமக்கு வகுத்து கொடுத்த எந்த விஷயத்தையும் அவ விடல. பஞ்சாயுதன பூஜை அப்படின்னு சொல்லி எல்லா ராத்திரியும் பஞ்சாயுதன பூஜை இல்லாம இருக்கவே இருக்காது. நித்தியம் ஆத்துல சிவ பூஜை பண்ணுவா. நமக்கு ஆதிசங்கரர் தான் அதையும் அனுகிரகம் பண்ணினார். கணபத்யம், வைஷ்ணவம், சைவம், சாக்தம், சௌரம், கௌமாரம் அப்படின்னு இந்த சாலக்கிராம பூஜை பஞ்சாயதன பூஜைன்னு சொல்லி எல்லா ராத்திலையும் இந்த பூஜை நித்தியம் ஸ்நானம், சந்தியாவந்தனம், அக்னி காரியம். எதுக்காக அக்னி உபாசனை வச்சிருக்கா அப்படின்னா, ஆரோக்கியம் பாஸ்கராதிச்சேத், ஒருத்தனுக்கு ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா சூரிய பகவான உபாசனை பண்ணணும் அப்படிங்கிறது சாஸ்திரம். ஸ்ரீயமிச்சே துதாசனாத், நிறைய ஐஸ்வர்யங்கள் வேணும், ரொம்ப க்ஷேமமாக இருக்கணும், பணம் காசுக்கு எந்த குறைவும் இருக்கக்கூடாது அப்படின்னா அவன் அக்னி உபாசனை பண்ணணும். அக்னி மூலமாக தான் அத்தனை தேவதைகளுக்கும் இவன் கொடுக்கக்கூடிய ஹவிசோ ஹவிர்பாகமோ ஆஜ்யங்கள் அக்னி மூலமாக கொடுத்து தேவதைகளுக்கு அவர் தான் போஸ்ட்மேன் மாதிரி கொண்டு சேர்க்கிறார். அதனால ஸ்ரீயம் யாருக்கு ஐஸ்வர்யம் வேணுமோ அக்னி உபாசனை. நிறைய புத்திசக்தி, எந்த படிப்பு படித்தாலும் அதில் ஒரு நல்ல ஒரு ஞானம் இது வேணும் அப்படின்னா பரமேஸ்வரனை உபாசனை பண்ண சொல்லியிருக்கு. எல்லாரும் குழந்தை நன்னா படிக்கணும் அப்படின்னா சாதாரணமாக சரஸ்வதி பூஜையில் புஸ்தகங்கள்லாம் வச்சு ஆவாகனம் பண்ணி சரஸ்வதி தான் நமக்கு படிப்பை கூடு, ரொம்ப படிப்பு வரணும் அப்படின்னா சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவதுமே சதான்னு ஸ்லோகங்கள்லாம் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து பிரார்த்தனை பண்றோம். ஆனா இன்னொரு இடத்துல சாஸ்திரம் என்ன சொல்றது, வேதமும் என்ன சொல்றது, ஒருத்தன் எல்லா விஷயத்திலையும் கெட்டிக்காரனாக இருக்கணும் அப்படின்னா பரமேஸ்வரனோட அனுகிரகம் இருந்தாதான் அவனுக்கு எல்லா விஷயங்களிலும் சாமர்த்தியம் இருக்கும், நல்ல ஞானம் இருக்கும். இவனை விட கெட்டிக்காரன் யாரும் இல்லை அப்படின்னு ஒருத்தனுக்கு ஒரு பேர் கிடைக்கிறதுன்னா தீர்மானமாக அவனுக்கு ஈஸ்வரானுகிரகம் இருக்கணும், இருக்குன்னு அர்த்தம். அதனாலதான் ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோமே அஸ்து சதா சிவோம். இது ஆரம்பிக்கும் போதே ஈசான சர்வ வித்யானாம் அப்படிங்கிறது, சர்வ வித்யானாம் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுட்டா நம்ம குழந்தைகளுக்கு பிரதோஷ காலத்துல இந்த மாதிரி கார்த்திகை மாசம் சோமவாரம் பிரதோஷ காலத்துல ஒருத்தன் பரமேஸ்வரன் சந்நிதியில வந்து தரிசனம் பண்ணினா சமஸ்த பாபங்களும் போகிறது. ஜென்மா எடுத்துன்றதுக்கு பரமேஸ்வரன் நமக்கு இந்த ஜென்மாவை கொடுத்ததுக்கு நம்மளால பண்ண முடிஞ்ச ஒரே காரியம் அவருக்கு நம்ம சரீரத்தினால நமஸ்காரம் பண்ணணும்.
அலங்காரத்தினால பிரியம் ஏற்படுறது பெருமாளுக்கு, நமஸ்காரத்தினால ருத்ரம் முழுக்க திருப்பி திருப்பியும் நமஹா நமஹா நமஹான்னு தான் வருது. பரமேஸ்வரனுக்கு நம்மளால என்ன பண்ண முடியும்? அவர் கொடுத்த வில்வ பத்திரங்களை நம்ம சமர்ப்பிக்கலாம், நமக்கு தெரிஞ்ச ஸ்தோத்திரங்களை பாராயணம் பண்ணலாம், இந்த மாதிரி அபிஷேகத்துக்கு என்ன திரவியம் வாங்கி கொடுக்க முடியுமோ கொடுக்கலாம். இதெல்லாம் பரமேஸ்வரனுக்கு ரொம்ப பிரீதி. ரொம்ப ரொம்ப முதல் ஆரம்பத்திலேயே நமஸ்தே ருத்ர மன்யவ உதோ தகிஷவே நமஹா, பரமேஸ்வரனோட கோபத்துக்கு முதல்ல என்னுடைய நமஸ்காரம் அப்படின்னு சொல்லிதான் ஆரம்பிக்கிறோம். ஏன்னா நமக்கெல்லாம் அவர் அதை தண்டனை கொடுக்காம நம்மளெல்லாம் காப்பாத்தின்னு இருக்காரு. இதுக்கே நம்ம நிச்சயமா நித்தியம் நமஸ்காரம் பண்ணணும். பிரதோஷ காலம் மட்டும் இல்லை, நித்தியம் சிவபூஜை ஏன் பண்றோம் அப்படின்னா, ஏன் நம்ம முன்னோர்கள் எல்லாரும் ஆத்துல அந்த சால கிராம பூஜை பஞ்சாயத்தன பூஜை பண்ணி நித்தியம் அந்த தீர்த்தத்தை சாப்பிட்டுட்டு தான் காஃபி டீ கூட குடிப்பாளாம். ரொம்ப நம்ம காஞ்சி மடத்துல ஒரு பெரியவர் ஒருத்தர் எங்கிட்ட ஒரு விஷயம் கேட்டார், எதற்காக தீர்த்தம் ஒரு உத்ரனிக்கு மேல கொடுக்கறது இல்ல அப்படின்னு தெரியுமா அப்படின்னு கேட்டார். இல்ல, சாதாரணமா தீர்த்தம் ஒரு உத்ரனி தான் கொடுக்கறா அப்படின்னு சொன்னேன். அவர் ரொம்ப வயசானவர் சொன்னார், அதுதான் ஏன் அப்படின்னு கேக்குறேன்னாரு என்கிட்ட. தெரியல அப்படின்னு நீங்க சொல்லுங்க. இந்த தீர்த்தமானது இவனுடைய சரீரத்துக்குள்ள போய் அது இவனுக்கு எனர்ஜியாக இந்த ரத்தத்தோட சேர்ந்துடணும். தீர்த்தத்தை நிறைய வாங்கி குடிச்சு அவன் மூத்திர விசர்ஜனம் பண்ணும்போது இந்த தீர்த்தமானது அங்க போகக்கூடாது. அதனாலதான் தீர்த்தத்தை ஒரு உத்ரணி கொடுக்கிறோம் அப்படின்னு அவர் பெரியவர் சொன்னார் எனக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களும் காரணம் இல்லாம எதுவுமே இல்லை, அதை கவனிச்சு பார்க்கும்போதுதான் நமக்கு இதுல இவ்வளோ சூக்ஷ்மங்கள் இருக்கா அப்படின்னு தெரியறது. எல்லாரும் எல்லாத்தையும் படிச்சாலும் அதோட சூக்ஷ்மங்கள் எல்லாருக்கும் தெரியாது. தர்மம் எல்லாரும் பண்றோம், இந்த தர்மத்தோட சூக்ஷ்மம் என்னன்னு தெரிஞ்சு பண்றதா ரொம்ப சில பேர் தான். நித்தியம் அந்த பஞ்சாயுதன சுவாமியோட தீர்த்தத்தை சாப்பிட்டுட்டு காஃபி டீ சாப்பிடணும். ஏன்னா அது முதல்ல உள்ள போனாதான் இவன் சரீரத்தில் இருக்கக்கூடிய ரோகமானது இவனுக்கு சமணமாகும். முதல்ல காஃபி டீயை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த தீர்த்தம் அதோட போய் கலக்கலாமா? கூடாது. அதனாலதான் பிரம்ம நமக்கு 7 மணிக்கு அப்புறம் நமக்கு ஸ்நானம் பண்ணணும் அப்படின்னாலே தெம்பு வேணும். நம்ம காபி சாப்பிட்டாதான் நமக்கு ஸ்நானத்துக்கே போக முடியும். அந்த மாதிரி இப்ப இருக்கும். அதனாலதான் முன்னோர்கள் என்ன பண்ணா 8 மணி 9 மணிக்கு படுத்துருவா, காலம்புற பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துப்பா, பிரம்ம முகூர்த்தத்துல ஸ்நானம் பண்ணுவா, பிரம்ம முகூர்த்தத்துல சந்தியாவந்தனம் ஜபம். நம்ம 8 மணிக்கு அப்புறம் பண்ணக்கூடிய ஜபம் 100 காயத்ரி பண்ணா அது 100 தடவை பண்ண பலன்தான். பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணக்கூடிய ஒரு ஒரு விஷயம் பல மடங்கு, பல 1000 மடங்கு பலன் ஜாஸ்தி. அதனாலதான் அந்த காலத்தை விசேஷமாக நமக்கு எடுத்திருக்கா. அதுவும் மார்கழி மாசத்துல எல்லாரும் சூரியோதயத்துக்கு முன்னாடியே பூஜையை முடிச்சு நைவேத்தியம் பொங்கல காலம்பு 6 மணிக்குள்ள சாமி நைவேத்தியத்தை சாப்பிட்டுருவா. ஒரு ஒரு ஆத்துலையும், கோவில்ல மட்டும் நான் சொல்லல, பழைய காலத்துல ஒரு ஒரு வீடும் கோவிலாக இருந்தது. இப்போ வீடு ஒரு ஒருத்தருக்கும் எப்படி இருக்குங்கிறது நம்ம வெளிப்படையாக சொல்ல வேண்டியது இல்லை, எல்லாரும் பிரத்யக்ஷமாக பார்க்கிறோம். யாருக்கும் ஒருத்தர் ஆத்துல போய் ஒரு டம்ளர் தீர்த்தம் வாங்கி குடிக்கிறதுக்கு யோஜனையாக இருக்கு. அந்த மாதிரி பிரதி ஒருத்தர் ஆத்துலையும் இன்னைக்கு சூழ்நிலை. அதனாலதான் இவ்வளவு வியாதி. ஒருத்தன் நித்திய கர்மாவை சரியானபடி பண்ணிட்டு வருஷத்துல பிதர்களுடைய சிராத்தத்தை ஸ்ரத்தையாக பண்ணினா அவனுக்கு பிராயஷ்சித்தம், அவனுக்கு பாபம், இந்த மாதிரி இந்த ராமேஸ்வரத்துக்கு போங்க, குழந்தை பிறக்கல, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எங்க பார்த்தாலும் பரிகாரம், எங்க பார்த்தாலும் அவாவா ஏதோ ஒரு பண்ணக்கூடிய கர்மாக்கள் எல்லாமே
ஏதோ ஒரு துக்கத்தை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்காகவே இருக்கு, க்ஷேமமாக இருக்கிறதுக்காக எதுவும் பண்ற மாதிரியே இல்லை. ஏன் அப்படின்னா நித்தியம் நம்ம அந்த மாதிரி பாபத்தை நம்ம நிவர்த்தி பண்ணிக்காம நம்ம அதை நிறைய சேர்த்துண்டே போகிறதுனால. மூணு வேளை சந்தியாவந்தனமே அந்தந்த வேளையில பண்ணக்கூடிய பாபத்தை அப்பப்ப போக்கிண்டு இவன் நித்தியம் பூதத்துவ சித்தர்த்தம் சுத்தனாக இருக்கிறதுக்காக கர்மாக்களை சரியானபடி நம்ம முன்னோர்கள் நமக்கு சொன்ன மாதிரி பண்ணிட்டு வந்துட்டா, ஏன்னா நமக்கு கிடைச்ச மாதிரி மகான்கள் வேற எந்த தேசத்திலையும் இல்லை. இங்கதான் நமக்கு நிறைய ஞானிகள், மகாபெரிவா சாட்சாத் ஈஸ்வராவதாரம். திருவண்ணாமலையிலே இப்போ பிரம்மோற்சவம் நடக்கிறது, தீபம் நாளைக்கு லட்சக்கணக்கான பேர் அங்க தரிசனம் பண்றான். ரமண பகவான் ஆசிரமத்தில் அங்க போனா நம்ம தேசத்துக்கு இருக்கக்கூடிய வாளுக்கு எவ்வளோ தூரம் அங்க பக்தி இருக்கோ, ஃபாரின்லிருந்து வரவாளுக்கு இதை விட பல மடங்கு அவன் உத்தியோகம் பிஸ்னஸ் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஒரே ஒரு பைய வச்சுட்டு அங்க வர மெடிடேஷன் பண்றான். அங்க என்ன கிடைக்கிறதோ அதை சாப்பிட்றான். அவன் எப்படி இப்ப நம்மளுடைய சூழ்நிலை என்ன எடுத்து அவனை பார்த்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கும்படி ஆயிடுத்து. எதற்காக நமக்கிட்ட இருக்கிற விஷயங்கள் எல்லாம் அவ எடுத்துட்டு அவ சர்தையா இருக்கிறதா சொல்ல வரேன். நமக்கு அதோட வேல்யூ தெரிஞ்சும் நம்ம அஸ்ரத்தையாக இருக்கோம். எல்லாரும் இந்த மாதிரி எப்போதெல்லாம் இந்த வேத பாராயணத்து சவணத்துக்கு எவ்வளோ வந்து இந்த வேத துவனியை கேட்க கேட்க நம்மளுடைய பாபங்கள் நிவர்த்தியாகும். இந்த டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் சாயங்காலம் 6 மணியிலிருந்து 7 மணி வரை இந்த வேத பாராயணம் இங்கே நடக்கும். வேத சிரவணத்தினால ஒரு மனசாந்தி ஏற்படும். எங்களுக்கு அர்த்தம் புரியல அப்படின்னு சில பேர் சொல்ற, அர்த்தம் புரியவே வேண்டாம். இந்த சப்தத்துக்கு உள்ள அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு இல்லையா, இந்த சமயத்தில் நம்ம வேற எந்த ஒரு நெகட்டிவான எண்ணங்கள் நமக்கு வராது. தேவையில்லாத ஒரு சமயத்தை சரியானபடி பிரயோஜனப்படுத்திக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு இந்த காலம் போயிடுது அப்படின்னா திருப்பியும் வராது. இந்த பிரதோஷ காலத்தில் இங்க வந்து தரிசனம் பண்ணாம இந்த வேத பாராயணம் சிரவணம் பண்ணாம எங்கேயோ உட்காந்து டிவி பார்த்துட்டு எவ்வளோ லௌகீக விவகாரங்கள் இருக்கு. எல்லாருக்கும் இந்த பாக்கியமும் கிடைக்கிறது இல்லை. இதுக்கும் ஜென்மாந்தர சுகிருதம் புண்ணியம் தேவைப்படுறது. எந்த விஷயமும் பகவத் சம்பந்தமாக இருக்கக்கூடியது ஒருத்தனுக்கு புண்ணியம் இல்லாம கிடைக்கவே கிடைக்காது. அந்த புண்ணியம் நம்ம முன்னோர்கள் நம்ம அப்பா அம்மா நமக்கு தெரியுமோ தெரியாதோ அவ இவங்கிட்ட இந்த சொத்தை சேர்க்கணும்னு சேர்த்துட்டா. நம்ம இன்னைக்கு சேர்க்கறது இல்ல, நம்ம குழந்தைகளுக்கு நிச்சயமா அது போய் காப்பாத்துமா அப்படின்னா தெரியாது. பணத்தினால ஒருத்தன் சௌக்கியமாக இருக்க முடியாதுன்னு நன்னா புரிஞ்சின்ற ஜெனரேஷன் நம்ம தாத்தா பாட்டி அப்பா அம்மா. இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பணத்தை வச்சுண்டு எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறான். ஆனா நம்ம அதையும் பார்க்கிறோம், அதனால சௌக்கியம் இல்லை. அது அவசியம், வாழ்க்கையில அது ஒரு அங்கமாக தான் சொல்லியிருக்கு, அது பிரதானமாக கிடையாது. எது ஒருத்தனுக்கு க்ஷேமத்தை கொடுக்கும், அவன் சந்ததியும் க்ஷேமமாக இருப்பால், வியாதி இல்லாம நல்ல ஒரு மனசாந்தியோட வாழணும் அப்படிங்கிறது அவனுடைய கர்மாவை கூடிமான பரியந்தம் விடாம அவன் பண்ணிண்டு சிரத்தையாக அடுத்த ஜென்ரேஷனுக்கு அவனுக்கு இந்த மந்திரங்களை அவனுக்கிட்ட, இதுதான் இந்த வேத மந்திரங்கள், இந்த மாதிரி ஒரு பக்தி மார்க்கம் கர்மாவை விட்டுடாம எவ்வளோ தூரம் பகவதர்ப்பணமாக இது வேணும் அது வேணும்னு பிரார்த்தனை பண்ண சொல்லியிருக்கு வேதமே. ஆனால் இதுலேயே நீ இருந்துடாத, உனக்கு பகவதர்ப்பணமாக நிஷ்காமியமாக பண்ணினால் நீ கேட்கறத விட பல மடங்கு சுவாமி அனுகிரகம் பண்ணுவார் அப்படிங்கிற உபதேசங்கள் நமக்கு சாஸ்திரங்கள், வேதங்கள், கீதை, பகவத்கீதையில இதை தான் திருப்பி திருப்பியும் நமக்கு உபதேசம் பண்றா. என்னோட அர்ப்பணமாக நீ எல்லாம் பண்ணு, உன்னோட வாழ்க்கை முழுவதும் உன் கூட நான் இருந்து உனக்கு அனுகிரகம் பண்றேன் அப்படின்னு தான்
கிருஷ்ண பரமாத்மா நமக்கு உபதேசம் பண்றார். இந்த பிரதோஷ காலத்துல இங்க வந்து சாமி தரிசனம் பண்ணின அத்தனை பேருக்கும் அராளகேசி அம்பிகா சமேத ரத்னகிரீஸ்வர சுவாமி அனுகிரகம் பூர்ணமாக இருந்து எல்லாருடைய குடும்பத்திலும் ஆயுசு ஆரோக்கியம் சகலவிதமான க்ஷேமங்களும் ஏற்படும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி பூர்த்தி பண்ணிக்கிறேன். அரஹர நம பார்வதி பதஜே.